குடியரசு தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் ஜெகதீப் தன்கருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குடியரசு தலைவர் வெங்கையா நாயுடு பிரதமர் நரேந்திர மோடி மத்திய அமைச்சர்கள் தமிழக முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில் ஜெகதீப் தன்கரின் நீண்ட மற்றும் வளமான பொதுவாழ்வின் அனுபவத்தால் தேசம் பயனடையும் என கூறியுள்ளாா் ஆக்கப்பூர்வமான மற்றும் வெற்றிகரமான பதவிக்காலத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் தன்கரின் பரந்த அனுபவம் மற்றும் சட்ட நிபுணத்துவத்தால் தேசம் பெரிதும் பயனடையும் என கூறியுள்ளார் வெற்றிகரமான பணிக்கு தமது வாழ்த்துக்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி ஜெகதீப் தன்கரின் தில்லி இல்லத்திற்கு நேரில் சென்று பூங்கொத்து கொடுத்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார் அவருடன் மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி பிஜேபி தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டோரும் உடனிருந்தனா் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள ட்விட்டர் செய்தியில் நீண்ட பொது வாழ்க்கை பரந்த அனுபவம் மற்றும் மக்கள் பிரச்சினைகளை பற்றி ஆழமான புரிதல் கொண்ட ஜெகதீப் தன்கரின் பணிகள் நாட்டிற்கு பயனளிக்கும் என கூறியுள்ளார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் ஜெகதீப் தன்கரின் அனுபவம் மாநிலங்களவைக்கு நிச்சயம் பயனளிக்கும் என மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார் மத்திய மீன்வளம் கால்நடை பால்வளம் மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல்முருகன் ஜெகதீப் தன்கருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் தேச வளர்ச்சி மற்றும் மக்களின் முன்னேற்றத்திற்கான சேவை பணிகள் சிறப்புடன் தொடர வாழ்த்துவதாகவும் எல்முருகன் குறிப்பிட்டுள்ளார் தமிழக ஆளுநர் ஆர் என் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் குடியரசு துணைத் தலைவராக ஜெகதீப் தன்கர் தேர்வு செய்யப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார் தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் மாநிலங்களவையில் ஆக்கப்பூர்வமான விவாதங்களுக்கு ஜெகதீப் தன்கர் முக்கியத்துவம் அளிப்பார் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளாா்